ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லையில் விளைய வச்ச மணத்தக்காளி கீரை சாம்பார் செய்ய போகிறோம். சாம்பார் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, நான் பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா அலசி போட்டு நம்ம வேக வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா தண்டு கீரையாகவே ஒரு கைப்பிடி அளவு நான் வச்சுருக்கேன். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா நல்ல கீரையாக நம்ம எடுத்து வச்சுட்டு பூச்சி உள்ள கீரையாக நம்ம கீழே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கீரையெல்லாம் நல்லா அலசி போட்டு மண் இல்லாமல் அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா நல்ல கீரையாக நான் ஆஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டேன். மணத்தக்காளி கீரை செய்கிறதுக்கு என்னென்ன தேவையானதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 5 கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு 6 பல்ல இடிச்சிருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி பழம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுருவோம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டயத்தில் கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வடை இல்லாத அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கறி மசாலா பட்டை போட்டுக்கலாம். கறி மசாலா பட்டையை நல்லா உடச்சி விட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா புளிஞ்சு அந்த சாறு நல்லா ஊற்றிடுவோம். அப்போ தான் சீக்கிரமாகவே வதங்கும் தக்காளி. தக்காளி அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை எல்லா கீரையுமே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாறு கீரையில் சாறுற மாதிரி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகிற தன்மையில் இருக்கையில் பருப்பு தண்ணி அப்படியே ஊற்றிடலாம். சாம்பார் நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அவ்வளோ தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சாம்பாருக்கு எவ்வளோக்கு தண்ணி விட்டுருக்குமோ அந்தளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கரெக்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பாருக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நான் 3 டம்ளர் தான் விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா எல்லா மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நான் குழம்பு வற்ற விட்டுருவேன். வற்ற விட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வற்ற விட்டுருவேன். மணத்தக்காளி கீரை சாம்பார் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சென்று நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறத. இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண விட அப்படியே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வற்றி வந்துடுச்சு. சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக பண்ணிட்டோம். உங்கள் வீட்லேயும் மணத்தக்காளி கீரை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.